ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ராயல் என்ஃபீல்ட் ஷோரூம் வந்திருக்கோம். என் ஃப்ரெண்டு பைக் புக் பண்ணுண்டா அப்படின்னா, இப்போ மார்க்கெட்டில் புதுசாக என்ன பைக் ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்கிராம் 411 ரிலீஸ் ஆயிருக்கு ராயல் என்ஃபீல்டில் அப்படின்னு ஒரு டெஸ்ட் ரைட் போவோம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போனோம். உள்ளே போனோன்னா இவங்க 3 வேரியன்ட் நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு பேசிக் மாடலான 3 கலரும் உள்ளே இருந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டு எல்லோவை போயிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். அதே நேரத்தில் வந்துட்டு சீட் கம்ஃபர்ட் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த பைக்கை பற்றி மொத்தமாக சொல்லணும்னா இது ஹிமாலயனோட தம்பின்னு தான் சொல்லுவேன். ஹிமாலயன் தூக்கி அப்படியே நிறைய பார்ட்ஸ் எல்லாம் மாற்றி கம்ப்ளீட் ரோட் பைக், அதாவது ஒரு சிட்டிக்குள்ளே டவுனுக்குள்ளே ஓட்டுற மாதிரி ஒரு சின்ன ரோட் பைக்காக வச்சுருக்காங்க. இது டேர்னிங் ரெடிஸ்லாம் ரொம்பவே கம்மி, ஸோ ஈஸியாக டேர்ன் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. இதோட மைலேஜ் வந்து அப்படியே ஹிமாலயன் மைலேஜ் தான். பட் வண்டி வெயிட் கம்மியாக இருக்கிறனால நிறைய பார்ட்ஸ் ரிமூவ் பண்ணனால மைலேஜ் 40 வரைக்கும் கொடுக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பட் ஓட்டி பார்த்தா தான் தெரியும். இந்த வண்டியோட சவுண்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பட் டெஸ்ட் ரைடு எதுவுமே நாங்கள் பண்ணாதனால எனக்கு எதுவுமே நாங்கள் புக் பண்ணல. இவங்க புக் பண்ணுங்க 10 days கழிச்சு டெஸ்ட் ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. பட் அது எங்களுக்கு விருப்பம் இல்லாதனால நீங்கள் அங்கே வந்துட்டோம். தேங்க்யூ.